ஸோ நண்பர்களே வணக்கம். போன வீடியோவில் நம்ம இந்த மாதிரி பிசி வந்து ஸ்க்ரூ போட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் வந்து வயரிங்ஸ் பற்றி பார்ப்போம். வயரிங் வந்து ஃபர்ஸ்ட் பவர் சப்ளைங் யூனிட்ல இருந்து நம்ம கொடுக்கணும். வயரிங்கு பவர் சப்ளைங் யூனிட்ல இருந்து வரதுதான் மெயின் வயரு. நான் கையில பிடிச்சிருக்கேன். இந்த வயரை வந்து பிசியோட இந்த இடத்துல கொடுத்துடணும். அப்பதான் மதர் போர்டுக்கு வந்து பவர் கிடைக்கும். இந்த வீடியோவும் நீங்க கண்டிப்பா ஸ்கிப் பண்ணா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். மதர் போர்டு இதுல எப்படி இன்ஸ்டால் பண்ணா வயரிங் வந்து நம்ம கண்டிப்பா கரெக்டா கொடுக்கணும். ஸோ இது பிரச்சனை இல்லை, கட் கொடுத்துட்டு அது பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து இந்த கூலண்ட் ஃபேன் இருக்குல்ல, இந்த கூலண்ட் ஃபேனோட மதர் போர்டையும் கனெக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து இங்க நல்லா பாத்தீங்கன்னா இங்க ஒரு போர்ட் இருக்கும். இந்த போர்ட்ல தான் நம்ம இன்ஸ்டால் பண்ண போறது. இன்ஸ்டால் மட்டும் அவ்வளவுதான், கூலண்ட் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் ஹார்ட் டிஸ்க்ல இருந்து சாட்டா கேபிள், இது ஹார்ட் டிஸ்க்ல இருந்து கொடுக்க போற கனெக்ஷனு. ஸோ ஹார்ட் டிஸ்கோட இப்போ ஹார்ட் டிஸ்க்ல இருந்து இது கனெக்ஷன் கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பவர் சப்ளை யூனிட்ல இருந்து ஒரு கேபிள் வரும். இந்த கேபிளை வந்து நீங்க உங்களோட கூலண்ட் ஃபேன் கிட்ட, அதாவது இங்க வந்து வச்சு மாட்டிக்கலாம். இப்ப அதையும் மாட்டியாச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கு பவர் சப்ளை கொடுக்கணும். இங்கதான் இருக்கு முக்கியமான விஷயமே. எப்படியாச்சும் கொடுக்கணும்ல, நம்ம இது வந்து இடிக்குது, அதனால நான் எப்படியாச்சும் கொடுக்குறேன். கொஞ்சம் ஸ்லாட் டைட்டா இருந்துச்சு. ஓகே, அவ்வளவுதான். இப்போ பாத்தீங்கன்னா இந்த பிஎஸ்யூல இருந்து வர்றது இங்க கொடுத்துட்டு சாட்டா கேபிள் கனெக்ட் பண்ணிருக்கோம், அவ்வளவுதான். இப்போ நெக்ஸ்ட் விஷயம் எஸ்எஸ்டி கனெக்ஷன் கொடுக்கறது தான். எஸ்எஸ்டிக்கு இருக்க இந்த ரெட் வயர் எடுத்து இதுல மாட்டிடுவோம். சாட்டா வயர் எடுத்து இதுல மாட்டிட்டு, இங்க எங்க ரெட் சாட்டா இருக்கு, இந்த இருக்குல்ல, இந்த ரெட் சாட்டாவை எடுத்து இது பக்கத்துல மாட்டி விட்டுருவோம். சிம்பிள் ஸ்டெப்ல இதே மாட்டிட்டோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எஸ்எஸ்டிக்கு பவர் கொடுக்கணும்ல, அதுக்குதான் இந்த மாதிரி இது இந்த மாதிரி இருக்கும். பவர் ஸ்லாட் எடுத்து எஸ்எஸ்டிக்கும் ஹார்ட் டிஸ்க்கு கொடுத்துருக்கேன். நீங்களும் அப்படியே கொடுத்துக்கோங்க. எடுத்து கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். எஸ்எஸ்டி வேலை முடிஞ்சு. எஸ்எஸ்டி உள்ள இன்சர்ட் பண்ணிடுவோம். இப்ப அடுத்து வந்து நம்ம எந்த கேபிள் வந்து கொடுக்க போறோம்னா, இப்போ வந்து இந்த சிங்கிள் டேபிள் இருக்கு பாருங்க, இது வந்து மெயின் பேனல்ல இருந்து வர கேபிள், இதுதான் கொடுக்க போறோம். இதுக்கான ஸ்லாட் இங்க இருக்கும் உங்களுக்கு. இந்த இங்க இருங்களேன், தூக்கம் இங்க இருக்கா, இங்க இருக்குல்ல, இதுல தான் கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து கொடுத்துருவோம். ஓகே, இப்ப அடுத்து இந்த டபுள் டேப் போட்டிருக்கத வந்து இங்க இந்த கலரா இருக்குல்ல, இந்த ஸ்லாட்ல தான் கொடுக்க போறோம். என் ஃபிங்கரை பாருங்க, இதெல்லாம் ஃப்ரண்ட் பேனல்ல இருந்து வர கனெக்ஷன் இவர்களே. ஆக்சுவலி இப்படி வச்சுட்டு இதையும் சக்சஸ்ஃபுல்லா கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா கூலண்ட் ஃபேனு, ப்ராசஸரோட கூலண்ட் ஃபேன். இதை நான் வந்து மதர் போர்டு வீடியோலயே சொல்லியிருப்பேன். இதை நீங்க பார்த்தாதான் உங்களுக்கு இது எப்படி இன்ஸ்டால் பண்றதுன்னு புரியும்.
இங்க ஒரு ஸ்லாட் இருக்கு பாத்தீங்களா, ஒளிஞ்சுக்கிட்டு இந்த ஸ்லாட்ல தான் இன்ஸ்டால் பண்ணணும். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து மோஸ்ட்லி கனெக்டடா இருக்கும். ஒன்னொன்னு பார்த்தாதான் உங்களுக்கு புரியும், இல்லைன்னா அப்புறம் புரியாது, அவ்வளவுதான். ஓகே, இத கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து முக்கியமானது, இந்த லைட் எல்லாம் எரியும் பாருங்க, பிசி ஆன் பண்ணா இந்த லைட், இதுக்கெல்லாம் பவர் பட்டன், இதுக்கெல்லாம் கனெக்ஷன் கொடுக்க போறோம். இதுக்கெல்லாம் என்ன கனெக்ஷன் தான் எழுதுறேன். இதுக்கெல்லாம் இந்த கலர்ல இங்க ஒரு இது தெரியுதா, இதுலதான் வச்சு கனெக்ஷன் கொடுக்க போறோம். சாரி, இங்க இந்த கார்னர்ல தான் கனெக்ஷன் பண்ண போறோம். சோ இப்படி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் பவர் எல்இடி பிளஸ்க்கு கொடுக்கணும். இது வந்து நீங்க கொடுத்துக்கலாம், கரெக்டா எப்படினாலும் கொடுத்துடலாம். பட் இதனால இப்படி வச்சு இன்ஸ்டால் பண்ண முடியல, அதனாலதான் நான் இப்படி வச்சு பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நீங்க எப்படினாலும் கொடுத்துக்கலாம். ப்ளஸ் மைனஸ் பார்த்து அவ்வளவுதான், அதுலயே போட்டிருக்கோம். இதையும் கனெக்ட் பண்ணி முடிக்க போறோம். இதையும் கனெக்ட் பண்ணிட்டு புரியாதவங்க நான் ஒண்ணு பண்றேன், லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுறேன். இப்ப நான் கனெக்ட் பண்றேன் புரியாது, நான் இதை போட்டோ எடுத்து எப்படி இது இருக்கும்ட்டு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுறேன். பட் வீடியோ பாருங்க, அப்பதான் இன்னும் டீட்டெயில்டா புரியும். சோ நீங்க அதை பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு இதா இருக்கும், குழப்பாம இருக்கும். ஸோ நான் இந்த வீடியோ அவ்வளோதான், கனெக்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சிட்டோம். டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன் அந்த வீடியோ, அந்த ஒரு இமேஜ் சர்க்யூட் டயக்ராம் மாதிரி, இமேஜை ரெஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி பார்க்க போறோம். நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும், இதை மூடிடக்கூடாது கேஸ, ஆனாதான் இல்லையான்னு பாக்குறப்ப. அப்பதான் நமக்கு தெரியும், இந்த ஃபேன் ஓடிச்சுனாலே வந்து ஒர்க்ல தான் இருக்கு அப்படின்னு அர்த்தம். போட்டுட்டு சிபியோட பவர் பட்டன் அமைக்கிடுவோம். கனெக்ஷன் இதா இருக்கு, கொஞ்சம் ரைட்டா மாட்டிட்டு ஐ திங்க் இந்த பவர் பட்டன்ல தான் ஏதோ இது இருக்கு. இந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு இது டர்ன் ஆன் ஆகல. அது ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு கனெக்ஷன்ல கண்டிப்பா டப் பண்ணிருப்போம். நான் வந்து இதை சரியா மாட்டல, கேபிள ஃப்ரண்ட்ல இருந்து வர பேனல் கேபிள ஒன்ன விட்டுட்டு மாட்டிட்டேன், அதனாலதான் எனக்கு இந்த ப்ராப்ளம். SW இந்த கனெக்ட் பண்ணிட்டு